ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு க்ரீன் பில்டர்ஸ். நான் உங்கள் இன்ஜினியர் காலேஜ்னு பேசுகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, நானும் நல்லா இருக்கேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு வீட்டுக்கு பட்டி வலிக்க போகிறோம் பெயிண்டிங் ஒர்க்குக்காக. ஸோ அதில் என்னென்ன வேலைகள்லாம் நம்ம சைட்டில் நடந்துச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை. ஸோ நம்ம சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம், பட் ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக தேவைப்படலாம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைனாலும் கமெண்ட்டில் ஏன் பிடிக்கலை அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே பட்டி நம்ம வீடுகளுக்கு வலிக்கணும் அப்படின்னு நீங்கள் பிரியப்பட்டீங்கன்னா ஒரு நல்ல குவாலிட்டியான பட்டி நீங்கள் செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்காமல் விட்டுறாதீங்க. மார்க்கெட்டில் எந்த பட்டி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்குங்க. நாங்கள் இந்த தடவை நாங்கள் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஏஷியன் கம்பெனியில் தான் வாங்கியிருக்கோம். அதில் பட்டி நல்லாயிருக்கும். ரொம்ப ஹை ரேஞ்சும் இல்லை, ரொம்ப லோ பட்ஜெட் இல்லை, குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கு. அதனால் நாங்கள் ஏஷியன் பட்டி வாங்கியிருக்கோம். இங்கே மிஷினில் தான் பட்டியை கலக்கணும். நிறைய பேர் கையில் கலப்பாங்க. கையில் கலக்குனீங்க அப்படின்னா அந்தளவுக்கு பட்டி மிக்ஸ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி மிஷின் ஒன்று வாங்கிக்கோங்க. மிஷின் வாங்கிட்டு அந்த மிஷின் மூலியமாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாட்டர் ரேஷியோ ரொம்ப முக்கியம். ஸோ அதெல்லாம் கரெக்டாக பார்த்து வலிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு அந்த பட்டியை சீலிங்லேயோ வால்லையோ நீங்கள் வலிக்க ஆரம்பிக்கலாம். வலிக்கிறதுக்கு முன்னாடி ரஃப்பான அந்த பூச்சை நல்லா சுரண்டி விட்டுறணும். ஏன் சுரண்டணும் அப்படிங்கிறன்னா, நம்ம பூசும்பொழுது அதில் சின்ன சின்ன மண் துகள்கள் ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் சுரண்டுறது மூலயமா அந்த மண் துகள்கள் எல்லாமே கீழே கொட்டிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வலிச்சிங்க அப்படின்னா பட்டி உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். இல்லைன்னா மண்ணோட பட்டி மிக்ஸ் ஆகி உங்களுக்கு கோடு கோடாகவே வந்துட்டுருக்கும். பட்டியை நீங்கள் தண்ணி ஊற்றி மிஷின் மூலயமா மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 hour அந்த பட்டியை ஊற வச்சிங்க அப்படின்னா பட்டி மிக்ஸ் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரம் மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறமேட்டு 1 கோட்டு 2 கோட்டு உங்களுக்கு ஸ்மூத்து எந்த அளவுக்கு வேணுமோ, ஷைனிங் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி 1 கோட்டில் 2 கோட்டு வரைக்கும் நீங்கள் பட்டி வலிக்கலாம். 2 கோட்டு வலிக்கிறதுங்கிறது அவசியம் வலித்து தான் ஆகணும். அதுக்கப்புறமேட்டு 2வது கோட்டு வலித்த அந்த சுவரை நீங்கள் மறுநாளே எமரி ஷீட்டு யூஸ் பண்ணி தேய்ச்சிடணும். இன்னொன்று முக்கியமான விஷயம், பட்டி 2 கோட்டு வலிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. செவுத்தில் தண்ணி பட்டுச்சு அப்படின்னா உங்களால் எமரி ஷீட்டு போட்டால் கூட தேய்க்க முடியாது. இப்போ நாங்கள் பட்டி வலிச்சிட்டு இருந்தது பார்த்திங்கன்னா, ஒரு வலிச்சு 2வது நாள் பார்த்திங்கன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அந்த மழைக்காலம் ஸ்டார்ட் ஆனதுனால அதில் இருக்கிற ஈரக்காற்று மூலியமாக அந்த பட்டியானது செட் ஆகிடுச்சு. ஸோ எங்களால் எமரி ஷீட்டு போட்டு தேய்க்கவே முடியல. ஸோ அதனால் நாங்கள் மிஷின் யூஸ் பண்ணி தேய்ச்சிட்ருக்கோம். 2வது இந்த மாதிரி மிஷின் மூலியமாக நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா அதில் ஒரு லைட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த லைட்னால் மேடுபல் இல்லாமல் ஒரு ஈவனாக பட்டியை தேய்க்க முடியும் வாலில். ஸோ தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்டிலேஷன் எதுவும் தெரியாது. ஸோ ஃபுல்லாகவே பட்டி வலித்து முடித்தாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும். கூடவே ஃபால் சீலிங் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு நம்மளுடைய பில்டிங்கில். இப்போ அங்கே பார்த்தீங்களா, ஒருத்தர் மிஷின் மூலியமாக தேய்க்கிறாரு, 2 பேர் கையில் தேய்க்கிறாங்க. ஃபஸ்ட்டு மிஷினில் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு எமரி ஷீட்டை யூஸ் பண்ணி கையில் மேனுவலாக தேய்க்கிறாங்க. ஸோ மிஷின் மூலியமாக தேய்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா உங்களுக்கு கவரேஜ் கிடைக்கும், சீக்கிரமும் தேய்ச்சிடலாம், லேபர் மிச்சமாகும். ஸோ அந்த லேபர் காஸ்ட்டு இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணும்போது நீங்கள் மிஷின் வாங்கி நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா ரொம்ப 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 உங்களுக்கு காஸ்ட் வைஸ் மிச்சமாகும். லைட் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மேடுபல்லாம் அன்டிலேஷன் இதெல்லாம் தெரியாமல் இருக்கும். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் அதுலேயே லைட் இருக்கிறதுனால, எல்இடி லைட் இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஸ்மூத் எங்களுக்கு தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
இந்த மிஷின் வந்து இதுவும் ஏஷியன் பிராண்டு தான், ஏஷியனில் தான் நாங்கள் வாங்கினோம். இந்த மிஷினுக்கான எமரி ஷீட்டு கொஞ்சம் காஸ்ட்லி தான். இந்த மிஷினுக்குன்னு ரவுண்டாகவே இருக்குது எமரி ஷீட்டு. அந்த மிஷினில் அப்படியே ஒட்டிக்கலாம், வெல்க்ரோ டைப்பில் இருக்கும், ஒட்டிக்கலாம். இதில் இன்னொன்று என்னென்னா, தேய்க்கிற அந்த இடத்துல வந்து தேய்க்கிற அந்த லேபருக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு மூக்கில் புகைக ஏறாது. எல்லாமே அந்த ஒரு பேக் மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் போய் கவர் ஆகிடும். அந்த பேக் வந்து நாங்கள் வச்சுருக்கும்போது ஒரு ஆணி குத்தி ஓட்டையாயிருச்சு, அதனால தான் இவ்வளோ பவுட்ரு வெளியில் வருது. வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் அந்த பேக்கில் இருக்கக்கூடிய அந்த தேய்ச்ச பவுட்ரு எல்லாமே கலெக்ட் ஆகிடும். ஸோ அந்த பவுட்ரு வந்து நீங்கள் வெளியில் டிஸ்போஸ் பண்ணிடலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் பட்டி வலித்து தேய்ச்சிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் பட்டி தேய்க்கிற அந்த லேபர் எல்லாருமே மூக்கில் மாஸ்க் மாட்டிட்டு தேய்க்க சொல்லுங்கள். ரொம்ப ஆபத்தான ஒரு ஒர்க்கு இந்த பட்டி தேய்க்கிறதுங்கிறது. பாருங்கள், இவ்வளோ பவுடர் நம்ம மூக்குக்குள்ளே போச்சு அப்படின்னா நம்ம லங்ஸ் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ மறக்காமல் உங்கள் லேபருக்கு மாஸ்க் வாங்கி கொடுங்க, மாஸ்க் போட்டு தான் தேய்க்கணும்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். தேங்க்யூ.